டேய் டென்ட் விழுந்துருச்சுடா. இந்த டென்ட் எங்க அப்பா பார்த்தா என்ன அபார்ஷன் பண்ணிடுவாரா. படி கூல் கூல் கூல். 2 மணி நேரம் டைம் ஒழுங்கா சரி பண்ணி வைக்கிற. Oh shit, not good. Hey Siri, call Nagaraj. டேய் கோபா சைலண்ட் ஆறா. பையா கார் டென்ட் 2 ஹவர்ஸ்ல பார்த்து முடிச்சு கொடுங்க. முடிச்சிடலாமா? அட போடா பாட்ட போடுறா. கார்ல டென்ட் அழகா தட்டியே எடுத்து ஸ்கிராச்சஸ் கிளீன் பண்ணி பட்டி டிங்கரிங் எல்லா வேலையும் பார்த்து கார்ல நீங்க படிக்க நியூஸ் பேப்பர்லாம் ஒட்டி உங்க காரோட எக்ஸாக்ட் கலர் 3 லேயர் கோட் பெயிண்ட்லாம் அடிச்சு கார் டேமேஜ் ஆன அதே இடத்துலயோ இல்ல உங்க வீட்டுக்கிட்டயோ இல்ல பள்ளிக்கரணையில இருக்க அவங்க பிளேஸ்லயோ போய் சரி பண்ணிக்கலாம். ஷோரூமை விட சம அஃபோர்டபிளா கார் சர்வீஸ் பண்றாங்க, ட்ரை பண்ணுங்க.